கார்த்திக் சன்மதி சீரியலோட நாளைக்கான எபிசோடு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சரி, எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஆபீஸ் கிளம்புறதுக்காக சன்மதி அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப வக்கீல் கோட்டை அயன் பண்றதுக்காக எடுத்துட்டு இருக்க அப்ப போன் கால் வருது. திடீர்னு அயன் பாக்ஸ நேரா தான் வச்சுட்டு போன் பேசிட்டு இருக்காங்க. இதை ஆர்த்தி பார்த்துட்டு, அத்தையோட கோவிலுக்கு போறது தடுத்தல்ல, இப்ப பாரு நீ எப்படி ஆபீஸ் போயிடுற அப்படின்னு சொல்லி அயன் பாக்ஸ் எடுத்து அந்த வக்கீல் கோட்டு மேலேயே வச்சிடுறாங்க. அந்த கோட்டு ரொம்பவே ஹீட்ல மெல்ட் ஆயிடுது. அப்ப சன்மதிக்கு ஸ்மெல் வருது. டக்குன்னு வந்து அந்த அயன் பாக்ஸை எடுக்கிறாங்க. ஆனா அந்த கோட்ல ஓட்ட போட்டுருது. அப்ப கார்த்திக் வராங்க. என்னாச்சு சன்மதி அப்படின்னு சொல்ல, இல்ல அவசர அவசரமா கிளம்பிட்டு இருந்தேன், அதுக்குள்ள ஒரு போன் கால் வந்துச்சு, அப்படியே அயன் பாக்ஸ் வச்சுட்டேன், தெரியாம ஓட்ட விழுந்துருச்சு அப்படின்னு சொல்ல, சரி விடு வேற இருந்தா போட்டுக்கோ அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அம்மா வீட்டுல தான் இருக்கு, இப்ப இல்லையே, சரி நான் அன்யூனிஃபார்ம்ல மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சன்மதி கிளம்புறாங்க. அடுத்ததான் கீழே வர அதுக்கு முன்னாடியே சன்மதியோட அம்மாவுக்கு போன் பண்ணிடுறாங்க. அம்மா, அப்பா சென்டிமெண்டா வாங்கிட்டு வந்த கோட்டு அயன் பாக்ஸ் வச்சு இப்படி ஆயிப்போச்சுமா அப்படின்னு சன்மதி ஃபீல் பண்ணி சொல்ல, அட விடு, எவ்வளவு நாள் ஆச்சு, நீ வேற எதுக்கு சென்டிமெண்ட் பாக்கணுமோ அதுக்கு பார்க்க மாட்டேங்கிற, இப்ப ஒன்னுத்துக்கு இல்லாத இந்த கோட்டுக்கு சென்டிமெண்ட் பாக்குற அப்படின்னு சொல்ல, அட போன்ல கூடவா பொடி வச்சு பேசிட்டு இருப்ப அப்படின்னு சன்மதி சொல்ல, இதெல்லாம் ராஜேஸ்வரி கேட்டுறாங்க. அடுத்ததான் ராஜேஸ்வரி கீழே வர அப்ப சன்மதி வராங்க. இங்க பாரு ராஜ்யமா, நான் வரத்துக்கு லேட்டா கூட ஆகும், அதனால டேப்லெட் எல்லாம் கரெக்டா வேலை வேலைக்கு சாப்பிடணும். அதுக்கப்புறம் ஆபீஸ்ல போன் பண்ணி அந்த வேலை நடந்ததா இந்த வேலை நடந்ததான்னு யாருக்கிட்டையும் கேட்க கூடாது. நான் வந்த உடனே கால் லிஸ்ட்டை செக்அப் பண்ணுவேன், அதனால டேப்லெட் போட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சன்மதி சொல்லிட்டு போறாங்க. அடுத்ததான் ஆபீஸ் வர அங்க இருக்க மேனேஜர், என்னம்மா அந்த ஃபைல ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்க, இருங்க சார் கொஞ்ச நேரத்துல ரெடி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைல ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க சார் வர, என்னம்மா கோர்ட்டுக்கு போக இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு, சீக்கிரம் ரெடி ஆகுமா, எந்த யூனிஃபார்மையும் போடல அப்படின்னு சொல்ல, இல்லைங்க சார் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த சொல்றாங்க. ஏமா என்னமா இப்படி பண்ற, பொறுப்பு இல்லாம பண்ணிட்டு இருக்கியே, சரி யாராவது கூட எடுத்துட்டு வந்திருப்பாங்க, கேட்டு வாங்கி ரெடி ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. உடனே ஃப்ரெண்டு கிட்ட கேட்க இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு பார்சல் வருது. எனக்கு பார்சலா, யார் அமுச்சு விட்டது அப்படின்னு அந்த கொரியர் பாய் கிட்ட கேட்க, கார்த்திக் அமுச்சு விட்டதா சொல்றாங்க. அவன் எதுக்கு என்கிட்ட அமுச்சு விடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்சலை பிரிச்சு பாக்குறாங்க. அதெல்லாம் கோட் இருக்கு. அடுத்ததான் கோட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. அப்ப என்ன ராஜ்யம்மா, சொன்ன வேலையெல்லாம் செஞ்சிட்டீங்களா, மாத்திரை எல்லாம் கரெக்டான வேலைக்கு முழுங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்ல, நல்லா முழுங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் ரூமுக்கு வர அப்ப சன்மதியோட அம்மாவுக்கு போன் பண்ணி சொல்றாங்க, என்னம்மா வீட்டுக்கு வருவேன்னு பார்த்தா வரல அப்படின்னு சொல்ல, இல்லம்மா ரொம்ப டயர்டா இருந்துச்சு, அங்க அலைச்சலா இருந்துச்சு, சரி விடுங்க, ராஜ்யம்மா இப்பதான் குணமாக்கிட்டே வராங்க, இன்னும் 4-5 நாள்ல நான் அந்த வீட்டுக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குள்ளே எப்பயே கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சன்மதி சொல்றாங்க. சரிம்மா நான் போனை வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சன்மதி டக்குன்னு போனை வைக்கிறாங்க. நடந்த விஷயத்த சன்மதியோட அப்பா கிட்ட சொல்றாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கா சன்மதி, இல்ல அவ பாட்டுக்கு அவ இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பா, அவ மனசை மாத்துறது ஏன் பொறுப்பு, நான் பாத்துக்கிறேன் மங்க அப்படின்னு சன்மதியோட அப்பா சொல்றாங்க. அடுத்ததா கார்த்திக் வர, ஒரு நிமிஷம் இரு கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோட்டுக்கான பணத்தை கொடுக்குறாங்க. இல்ல எதுக்காக பணம் அப்படின்னு கார்த்திக் கேட்க, நீ தானே பார்சல் அமுச்சு விட்ட, அந்த கொரியர் பாய் சொல்லனால நான் கண்டுபிடிச்சிருப்பேன் அப்படின்னு சன்மதி சொல்ல, எப்படி கண்டுபிடிச்சிருப்ப அப்படின்னு கார்த்திக் கேட்கிறாங்க. இல்ல அந்த கோட்டு பொசுங்கினப்ப நீ தான் இருந்த, வேற யாரும் அமுச்சுட்டு இருப்பா, நீ தான் அமுச்சுட்டு இருப்பான்னு நான் இந்த கிரிமினல் மூளையை வச்சு கண்டுபிடிச்சிருப்பேன் அப்படின்னு சன்மதி சொல்றாங்க. சரி சரி இந்த அந்த கோட்டுக்கான பணம் அப்படின்னு சொல்லி கொடுக்க, இல்லையே அந்த கொரியர் சார்ஜ் 150 ரூபாய், அதுக்கப்புறம் டிப்ஸ் 30 ரூபாய், அது எங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, ஓ அதுவா, இல்ல என்னை கேட்காம நீயே ஆர்டர் பண்ணல, அதுக்கான ஃபைன் அமௌண்ட் தான் அது, அதனால அதை பத்தி என்கிட்ட கேட்காத, அதுக்கப்புறம் அந்த டிப்ஸ் அமௌண்ட்டுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சன்மதி சொல்லிட்டு போறாங்க. கார்த்திக் சன்மதியை பார்த்து சிரிக்கிறாங்க. இதோட எபிசோட முடிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.